இன்னைக்கு நம்ம ட்ரை பெப்பர் சிக்கன் அதாவது மிளகு கோழி வறுவல் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். இது சாம்பார் சாதம் ரச சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையான காம்பினேஷனா இருக்கும். நல்ல ஒரு காரசாரமான ஒரு சூப்பரான ரெசிபி இது. இதை இப்ப நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெல்கம் டு டுடே சமையல். அதுக்கு முதல்ல ஒரு பேன்ல எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு 4 காஷ்மீரி வரமிளகாய் நான் சேர்க்கிறேன் இன்னைக்கு. ஏன்னா இது நல்லா பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லா இருக்கும்ன்றதுக்காக. இது இல்லைன்னா பரவாயில்ல, சேர்க்க வேண்டாம். இப்போ இதை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்குங்க. மிளகாய் கரிஞ்சிடக்கூடாது. இப்போ மிளகாய் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததா மறுபடியும் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா விதை அதாவது கொத்தமல்லி விதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு பாதி அளவுக்கு அந்த கொத்தமல்லி விதை வறுபடுற அளவுக்கு வறுத்துக்குங்க. ஒரு கிட்டத்தட்ட 1 நிமிஷம் ஆகும். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. அடுத்ததா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்குங்க. நல்ல ஒரு வாசனை வரும். எப்பவுமே இந்த மாதிரியான ரெசிபிக்கு நம்ம மசாலாவை ஃப்ரெஷ்ஷா வறுத்து அரைச்சோம் அப்படின்னா அந்த ரெசிபியோட டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும்னு சொல்லலாம். இப்ப வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வந்துட்டு இருக்கு. நல்லா வறுபட்டுடுச்சு. அதே சமயத்துல கரிஞ்சிடக்கூடாது. இப்ப இதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்ததா அதே பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 3 பெரிய வெங்காயம் நீலவாக்குல கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்க கூடாது. இதுல வெங்காயம் நல்லா சிவந்து வரணும், பொன்முருவலா சிவந்து வரணும். அந்த மாதிரி சிவந்து வரும்பொழுதுதான் இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மசாலாவை மிக்சியில சேர்த்துட்டு நல்ல நைஸான பவுடரை அரைச்சு எடுத்துக்கங்க. இப்ப இந்த மாதிரி இப்ப வெங்காயமும் நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா சிவந்து வரணும். இப்ப இதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கங்க. அடுத்ததா அதே பேன்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. இப்ப இதை பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கூடவே நான் இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்க்க போறேன். லெக் பீஸ் சேர்த்து செஞ்சீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும் இது. அதனால நான் இன்னைக்கு ஒரு 3 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். கூடவே மற்ற பீசஸ் எல்லாமே சேர்த்துக்குங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கிக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். சிக்கன் செய்யும் போது இந்த மாதிரி மஞ்சள் பொடி சேர்த்து செய்தீங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு வெந்து வரும். அதே சமயத்துல எந்த விதமான ஸ்மெல்லும் வராது. இப்போ இந்த சிக்கன் நல்லா வெந்துட்டு இருக்கும் பொழுதே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த வெங்காயத்தை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி ஸ்மூத்தா அரைச்சு எடுத்துக்கங்க. இப்ப பாருங்க இந்த மாதிரி. அடுத்ததா சிக்கனும் ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுல நம்ம வறுத்து வச்சிருக்க அந்த மசாலாவையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மறுபடியும் அந்த மசாலா அந்த சிக்கன் மேல நல்லா கோட் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்ப பாருங்க நல்லா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாவே கோட் ஆயிடுச்சு. இப்பவே பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு.